போயிட்டு வரோம்மா. சரிப்பா, போயிட்டு வாப்பா. ஹாய் ராம்ஜி. ஹாய் ஜான்சன், எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் ராம்ஜி. ஓகே ராம்ஜி, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? தெரியும் ஜான்சன், இன்னைக்கு வந்து பிளட் டோனர் டே. ஸோ நான் கூட இப்போ தான் போயிட்டு பிளட் பேங்க்ல போயிட்டு பிளட் டொனேட் பண்ணிட்டு வந்தேன். நீயும் பண்ணல ஜான்சன்? இல்லை ராம்ஜி, நான் இன்னும் கொடுக்கல. சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்க? இல்லை ஜான்சன், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இன்னைக்கு வரல, எல்லாரும் பிளட் டொனேட் பண்ண போயிருக்காங்க. அப்போ ராம்ஜி, அப்போ இன்னைக்கு கிரிக்கெட் கேன்சல்லாம்? இல்லை ஜான்சன், நான் இன்னைக்கு கிரிக்கெட் இல்லை, ஸோ அதை சொல்ல தான் நான் வந்தேன். ஸோ ஓகே, பாய் ஜான்சன். பாய் ராம்ஜி. வா ஜான்சன், எங்கே போயிட்டு வந்தேன்? ஆமாப்பா, கிரிக்கெட் விளையாட போயிருந்தேன். என்ன சொன்னான்ப்பா உன் ஃப்ரெண்டு? ஆமாப்பா, என் ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு பிளட் பேங்க்ல பிளட் டொனேட் பண்ணானாப்பா. நான் கூட பிளட் டொனேட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க? அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் பிளட் டொனேட் பண்ணக்கூடாது. ஸோ நீ ஃப்ரெண்டு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நீ போய் பிளட் டொனேட் பண்ண போகிற என்னை கேட்காம. ஸோ வந்து பிளட் டொனேட் பண்ணாத. சரிப்பா, நான் வந்து பிளட் டொனேட் பண்ண மாட்டேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நான் அப்படியே செய்கிறேன். என்னடா இது, நம்ம வீட்டில் பிளட்டு கூட டொனேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அங்கிள் அங்கிள், நான் வந்து பிளட் பேங்க்லேருந்து வரேன். ஸோ எங்கள் அப்பாவுக்கு வந்து கேன்சர். ஸோ உங்களால் பிளட் டொனேட் பண்ண முடியுமா அங்கிள்? ஸோ எங்கள் அப்பா வந்து சிவியர் கண்டிஷனில் இருக்காரு. ஸோ நீங்கள் எதாவது பண்ண முடியுமா அங்கிள்? ஸோ அப்படி நீங்கள் பண்ணுறதுலேருந்து இருந்தாங்க அங்கிள் விசிட்டிங் கார்டு. ஸோ இதை வந்து நோட் பண்ணுங்க அங்கிள். இல்லைப்பா, என்னால் பிளட்லாம் தர முடியாதுப்பா. ஸோ நீ வேறு யார்கிட்ட வேணால் ட்ரை பண்ணி பாருப்பா. சரி, உன் பேர் என்னப்பா? வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சரி, என் பேர் வந்து ஜெயராம் அங்கிள். ராம்ஜி, என்ன விஷயம்? என் பக்கத்து வீட்டு அங்கிள் இறந்துட்டாரா? என்ன ராம்ஜி சொல்ற, உண்மையா? யார் அவரு? ஜான்சன், உனக்கு தெரியாதா? நம்ம ஜெயராமோட அப்பா ராம்மூர்த்திடா. ஆமாண்டா, நம்ம ஃப்ரெண்டோட அப்பா. எப்படி இருந்தாரு, என்னாச்சு? ஆமாண்டா, நம்ம அவங்களோட அப்பாவுக்கு வந்து கேன்சர் இருக்குடா. ஸோ யாருமே பிளட் கொடுக்காதனால இறந்து போயிட்டாரு. ஸோ நாங்கள் கூட முடிஞ்ச அளவுக்கு பிளட் டொனேட் பண்ணோம். பட் அது போகாததுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளட் தேவைப்படுச்சு. அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணினே இருந்தால், ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால அவங்க அப்பா வந்து தவறிட்டாரு. என்னாச்சு ராம்ஜி, எப்படி இருந்தார் அவரு? அங்கிள், அவருக்கு வந்து கேன்சர் இருந்துச்சு அங்கிள். யாருமே அவருக்கு வந்து பிளட் டொனேட் பண்ணல. ஸோ அதனால அவர் இறந்துட்டாரு. அவர் பேர் கூட ராம்மூர்த்தி. அவர் வந்து நம்ம பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆமாப்பா, என் க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா, இறந்துட்டாருப்பா. சின்ன வயசுலேருந்து நம்ம ஸ்கூல்லேருந்து ஒன்றா படிச்சோம்ப்பா. போன மாதம் கூட பார்த்தோம்ப்பா, நல்லா இருந்தாரு. எனக்கு அவன் பையன் கூட வந்து பிளட் கேட்டான்ப்பா. நான் வந்து கொடுக்கலையேப்பா. அப்போ தப்பு பண்ணிட்டேன்ப்பா. தப்பால் பார்த்தீங்களாப்பா, ஒரு உயிர் அநியாயமாக போயிடுச்சு. ஸோ அவன் மட்டும் நல்லா இருந்தா நினச்சிங்க பார்த்தீங்களா? இப்போ உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டே இறந்துட்டாரு. நீங்கள் கொஞ்சம் பிளட் கொடுத்துருந்தீங்கன்னா அவரை காப்பாற்றிருக்கலாம். ஸோ இனிமேட்லாவது நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்வோம்ப்பா. ஆமாம் ஜான்சன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் பிளட் கொடுத்துருந்தேன், ஃப்ரெண்டை காப்பாற்றிருக்கலாம். ஸோ ஹெல்மெட்லேருந்து நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன் ஜான்சன். ஸோ நம்ம இன்னிக்கே போயிட்டு பிளட் பேங்க்கில் போயிட்டு பிளட் டொனேட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம 4 பேருக்கு இதை பற்றி எடுத்து சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஸோ அப்புறம் எந்த சீனு புரியலனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ நான் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த வீடியோவில் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பிளட் நீட்ஸ்
ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு எவ்வளோ பிளட் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு அதாவது நம்ம நாட்டில் 5 கோடி யூனிட்ஸ் ஆஃப் பிளட் தேவைப்படுது. 5 கோர் யூனிட்ஸ் ஆஃப் பிளட் தேவைப்படுது. ஆனால் 2.4 யூனிட்ஸ் ஆஃப் பிளட் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எவ்ரி 2 செகண்ட்ஸ் ஒவ்வொருத்தனுக்கும் பிளட் தேவைப்படுது. அதாவது கத்தி படத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்துக்கு விவசாயி இறந்து போகிற மாதிரி எவ்ரி 2 செகண்ட்ஸ்க்கும் ஒவ்வொருத்தனுக்கு பிளட் தேவைப்படுது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 38,000 பிளட் டொனேஷன்ஸ் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக ஓ டைப் ஆஃப் பிளட் தான் தேவைப்படுது. அதுக்கப்புறமா என்ன பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் பீப்புள், அதாவது 10 லட்சம் பேர் டெய்லியும் பிளட் தேவைப்படுது. ஏன்னா அவங்களுக்குலாம் கேன்சர் போல் நிறைய டிசீஸ் இருக்குது. ஸோ அதனால் பிளட் திருப்பியும் மாற்றிட்டே இருக்கணும். அதனால் நிறைய பிளட் தேவைப்படுது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கார் ஆக்சிடெண்ட், அதில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டுமே 100 யூனிட்ஸ் ஆஃப் பிளட் தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளட் நீட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளட் டொனேஷன் ப்ராசஸ் அது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஹிஸ்ட்ரி அண்ட் மினி ஃபிசிக்கல், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டொனேஷன், ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரீஃப்ரெஷ்மெண்ட்ஸ். ஸோ இந்த பிளட் டொனேஷன் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன் 1901 காரல் லாண்டஸ்டினர்னு ஒரு ஆஸ்திரேலியன் ஃபிசிஷியன் அவர் 3 பிளட் குரூப்பை ஹியூமன் 3 பிளட் குரூப்பை டிஸ்கவர் பண்ணார். அதுவும் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் பர்த்டே, அதாவது இன்னைக்கு June 14. ஸோ June 14 அப்படின்னா வேர்ல்ட் பிளட் டோனர்ஸ் டே அப்படின்னு கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் October 1 நேஷ்னல் பிளட் டொனேஷன் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க நம்ம இந்தியாவில். அதுக்கப்புறம் வாட் டைப் ஆர் யூ? ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனில் வர்றது வந்து எந்தெந்த டைப் சம்மந்தப்பட்டது நீங்கள் அப்படின்னு இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம், அதாவது இந்த மினி ஃபிலிம் பண்ணுறதுக்கு ரோல் மாடலாக இருந்த 2 பேர், ஒன்று ஜம்ப் கட்ஸ் ஃபார் மோனோ ஆக்டிங் அண்ட் நார்த் ஈஸ்ட் ஈஸ்வர். அவங்க எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேனலில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரிபியூட் வீடியோஸ் இருக்கும். ஸோ அவங்களும் இதில் ஒரு பார்ட் ஆஃப் ஃபிலிம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைனலாக நம்ம இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ ஜம்ப் கட்ஸ் அண்ட் நார்த் ஈஸ்ட்வர் அவங்களோட சேனலோட லிங்க்ஸும் கீழே கொடுக்குறேன். ஸோ அப்புறம் நான் சொன்ன மாதிரி வெள்ளூர் பிளட் கேம்ப், ஸோ வெள்ளூர்லேயும் ஒரு பிளட் கேம்ப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேஜோ FBயில் ஒரு பேஜ் இருக்குது. ஸோ அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்டும் இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளட் டோனர்ஸ் ஒரு பிளட் வேணும்னா அப்படி போய் நீங்கள் பார்த்துக்கணுன்னா ஸோ இந்த ஸ்க்ரீனில் வரும். இதுதான் இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணல பிளட் அண்ட் பிளட் டைப்ஸ் அதை பற்றி. ஸோ அது உங்களுக்கு நான் சொன்னது புரியலன்னா அதோட பேஜ் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ போய் பார்த்துங்க. லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், ஸோ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ஓகே சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா நீலாம் போய் பிளட் கொடுக்காதப்பா அப்படின்னு கூட சொன்னாங்க. ஸோ இது எல்லார் வீட்லேயும் தான் நடக்குது. ஸோ ஒரு வீட்டில் ஒரு டாக்டர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிளட் டொனேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மற்ற வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. ஸோ நீங்கள் என்னென்ன கன்வீனியன்ஸ் பண்ணி சொன்னீங்கன்னா புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு பிளட் கொடுத்தா நம்ம உடம்புலேருந்து வேஸ்ட்டு தான், பட் ஆனால் மற்றவங்களுக்கு அது சேவ் ஆகுது, லைஃப் சேவ் ஆகுது. ஸோ நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ திருப்பி ரீசைக்கிள் ஆகிடும். சாப்பிட பிளட் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ பிளட் டொனேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ நைஸ் டே. Go, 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 go,